ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரூபீஸ் வேர்ல்ட். இன்றைக்கி சிக்கன் ரைஸ் எப்படி வீட்டிலேயே செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வெல்கம் டு ரூபீஸ் வேர்ல்ட். நீங்கள் ரூபீஸ் வேர்ல்டில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எப்படி ஒரு 2 வீக்ஸ்க்கு மேலே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அது ஏன்னா பாப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அதனால தான் போடல. இப்போ பரவாயில்ல, ஓகேவா இருக்கா அவள். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குலாம் லீவு, எல்கேஜி யூகேஜிலாம் லீவ் விட்டாங்க மழை பெய்யறதுனால. மழை பார்த்தீங்கன்னா செம்மையாக அடிக்குது வெளியே. சரி, கிளைமேட்டுக்கு எதமா ஏதாவது சாப்பிட்ணும்ல, பசங்களும் எதாவது கேட்டாங்க, சிக்கன் ரைஸ் கேட்குறாங்க. நம்ம வெளியே வாங்கிறதுக்கு இன்றைக்கி வீட்லேயே செய்யலாம், வீட்லேயே ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனை. அதுக்காக தான் எல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் பாருங்கள். அது ரொம்பலாம் எனக்கு செய்ய தெரியாது, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்கிறேன். ஓகேவா? நீங்களும் பாருங்கள். தான் சஜஷன் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லா காய் நான் நறுக்கி வச்சிட்டேன். பீன்ஸு, கேரட்டு, கேபேஜு, கேப்சிகம் ஆக்சுவலாக இல்லை வீட்டில். ஸோ ஓகே, பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிக்கலாம் இருக்கிறத வச்சு. வெங்காயம் எல்லாமே சாப் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம், பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் ஊற வச்சுருக்கோம். எல்லாம் அந்த மசாலாலாம் போட்டு சிக்கன் ஊற வச்சு இப்போ வந்து நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணணும். ஓகேவா? இப்போது பாஸ்மதி ரைஸ் போட்டு ரைஸு முதல்ல பண்ணி வச்சிடலாம். அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாஸ்மதி ரைஸ் நல்லா ஊற வச்சாச்சு. கொஞ்சம் ஊற வச்சா தான் அது நல்லா நீட்டமாக இருக்கும் அரிசி. அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பார்க்கலாம். சிக்கன் ஃப்ரை பண்ண ஆரம்பித்தாச்சு. இதை ஃப்ரை பண்ணி இப்போ நம்ம அதை எடுத்து வைக்கணும். ஒரு பக்கம் வந்து சாப்பாடு வந்துட்டுருக்கு. ஓகே, என்ன பண்ணுறீங்க? என்ன விளையாட போகிறீங்க? மழை இப்போ தான் விட்டு கொஞ்சம் வெயில் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஏரியாவில். என்னடா லீவ் விட்ட போர் அடிக்குதா இல்லை ஜாலியாக இருக்கா? நாளைக்கு லீவ் விடணுமா? எப்படி நாளைக்கு லீவ் விடணுமா இல்லை ஸ்கூல் வைக்கணுமா? சொல்லுங்க. லீவ் விடணுமா? அப்போ அதுக்கு மழை வரணுமே. ஏன் பாப்பா வேண்டணுமா? என்னன்னு வேண்டணும் சொல்லு சாமி, சொல்லுங்க. பாரு பாப்பா, நீ எப்படி வேண்டுவ? பாப்பா சொல்லு, நீ எப்படி வேண்டுவ? என்ன பாருங்க, என்ன பார்த்து சொல்லுங்க. பாப்பா, நேற்று ஒரு டான்ஸ் ஆடினியா? அது சிங்கிள் சொரா? சிங்கிள் சொரா? ஐயோ, காலை உதறடா, காலை உதறு. லீவ் விட்டால் ஜாலியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் கிடையாது, அது உண்மையே இல்லை. போர் அடிக்குது. ஸ்கூல் இருந்தால் தான் இதுங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. அங்கே நாங்கள் சாப்பாடு செய்கிற கேப்பில் 2 பேரும் வெளியே வந்து விளாண்டுட்ருக்காங்க. சரி, யாருக்கு சிக்கன் ரைஸ் பிடிக்கும்? பிடிக்குமா? சரி, வீட்டில் செஞ்சால் பிடிக்குமா வெளியே வாங்கினா பிடிக்குமா? அடப்பாவி, பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதுங்களுக்கு வீட்டில் செய்கிறது எப்படி இருக்குன்னு நம்ம காட்ட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நான் நல்லா கொஞ்சம் 2-3 பிச்சு வைக்க போகிறேன். ஓகேவா? இப்போ எல்லாம் இங்கே ரெடியாக வச்சுருக்கோம். இங்கே ரெடி பண்ணி வச்சிடலாம். ஏன் அப்படி மூஞ்சி வச்சுக்கிற? சிக்கனை ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போது ஃப்ரை பண்ணி நான் அதை ஃபுல்லாக பிச்சு வச்சிட்டேன் ரைஸில் போடுற அளவுக்கு. இது எப்படின்னு பார்த்து தான் தெரியல, பார்க்கலாம். ரைஸும் ரெடி ஆகிடுச்சு, அதையும் தனியாக போட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலான்னு எடுத்து வச்சுட்ருக்கோம். எக்கும் ரெடி பண்ணி வச்சிட்டேன். ஸ்க்ராம்பிள்டு எக் ரெடி பண்ணி வச்சாச்சு போடுறதுக்கு. இப்போது செய்ய வேண்டியது மட்டும்தான் பாக்கி. பார்க்கலாம். சிக்கன் ரைஸ் செய்கிறோம், என்ன நினைக்கிறீங்க? சொல்லு. வித்தியாசமா இன்னைக்கு சிக்கன் ரைஸ் செய்யறோம்ல, என்ன நினைக்கிறேன் சொல்லு. அங்க பாரு, உன்னதான் எடுத்துட்டு இருக்கேன். உங்களோட இது எப்படின்னு சொல்லுங்க. அவங்க கொஞ்சம் வெக்கப்படுறாங்க. முதல் டைம் சிக்கன் ரைஸ் செய்யறோம். அதாவது செஞ்சிருக்கோம், ஆனா ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீட்டில் செஞ்சு. இப்போதான் செய்ய போறோம். அதனால அது எப்படி வருது பார்த்துட்டு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுப்பு வச்சாச்சா? ஆண்டவனே, இப்படிதான் எனக்கு ரோலிங் ஆகும், கண்டுக்காதீங்க. அடுப்பு ஆன் பண்ணி சட்டி வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. நீ அடுத்து களத்தில் இறங்க வேண்டியதான். எங்கே காணோம்? எண்ணெய் காஞ்சாதான் களத்தில் இறங்க முடியும்.
வெங்காயம் போட்டாச்சு. ஆனியன். ஓ சிக்கன் ரைஸ்னால ஆனியன்னு சொல்லணுமா? ஓகே. ஆனியன் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். போட்டு கொஞ்சம் வதங்கணும். இன்னும் கொஞ்சம் டைமாக வேறு இருக்குது. தேவைக்கேற்ற சால்ட் போட்டாச்சு. குழந்தைங்க சாப்பிட்றது கொஞ்சம் நல்லா. ஆக்சுவலாக இது நான் செய்ய வேண்டியது ஃப்ரெண்ட்ஸ். என் கையிலேருந்து புடுங்கி, உனக்கு செய்ய தெரியாது நான் செய்கிறேன், என் கையிலேருந்து புடுங்கி இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன லட்சத்தில் செய்கிறாங்க. ஆனால் நான் தான் இங்கே எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்கேன் இப்படி செய்யணும். இன்னும் அப்படி பார்க்குறேன். நான் ஆளாகவே மாட்டேன். காய் போட்டாச்சு. கேபேஜ், பீன்ஸு, கேரட்டு. நார்மலாக சிக்கன் ரைஸில் இதை போட மாட்டாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால இதை போடுறோம். என்னது போட மாட்டாங்க? கேரட், பீன்ஸ். யார் சொன்னா? சிக்கன் ரைஸ்ல யாரே சுட்டு பூனைக்கறி. இந்த பூனைக்கறியை வீட்டில் வச்சு போடுற வேலை ஓட மாட்டேது. தெரியாதா? கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் கையை கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நான் எடுக்கிறதுக்கு கரெக்டாக. கொஞ்சமா ரெட் சில்லி, ரெட் சில்லி பவுடர், மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். இங்கிலீஷில் தான் சொல்லுவாங்க அவங்க. ஆமாம், ரெட் சில்லி கொஞ்சம் போட்டாச்சு. தண்ணி கொஞ்சம் வற்றணும், காய்கறியோட தண்ணி. நம்ம கடையில் செய்கிற மாதிரி இருக்கக்கூடாதுக்காக நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி செய்கிறோம். ஓகேவா? அந்த ப்ரொசீஜர் நம்ம ஃபாலோ பண்ணல. இப்போ வீட்டில் செய்கிறது எப்படி இருக்குமோ அதுதான் நம்ம செய்வோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். 2 மூடி ஊற்றிருக்கேன். போதுமா? ஊற்றுங்க பார்க்கலாம், நம்ம தானே சாப்பிட போகிறோம். போதும், சோயா சாஸ்லாம் நிறைய சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் சில்லி சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். 1 மூடி. டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். போதும். பெப்பர் போட்டுக்கலாம். காரம் குழந்தைங்களுக்கு. பெப்பர் தூள் கொஞ்சம் குழந்தைங்களுக்காக கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிறோம். பெப்பர் ஆக்சுவலாக நல்லது தான், சளிக்கலாம். சிக்கன் போட்டாச்சு. இந்த கிரேவி கொஞ்சம் அதில் இறங்கட்டும் அப்படின்ட்டு நாங்கள் சிக்கன் போட்டோம். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் எல்லாம் கலந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ சாப்பாடு போடுறேன். எனக்கு வாய் டெம்ட் ஆகுது. கட் பண்ணிடுறது. யாருக்கெல்லாம் அப்படி ஆகுதோ கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பாடு சேர்த்துக்கிட்டாச்சு. முட்டை சேர்க்கவே இல்லை. இது சாப்பாடு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறோம். சரி, மொத்தமாக சேர்க்க வேணாம், பார்த்துட்டு அளவு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணு. என்ன பாப்பா? நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ அந்த எக்கு அந்த பொடிமா செஞ்சு வச்சுருக்கோம்ல அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம கடையில் வாங்குறதுக்கு இப்படி வீட்டில் செஞ்சு சாப்பிட்றலாம். கடையில் வேணால் அந்த அஜினமோட்டோ அதெல்லாம் போடுவாங்க. நம்ம அதை சேர்க்காமல் சாப்பிட்டா கொஞ்சம் பசங்களுக்கு ஹெல்த்தியாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். பசங்களுக்கு கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்க போகிறோம். நல்லா இருக்க செம்ம. சொல்லுங்க அங்கே பார்த்து எப்படி இருக்குன்னு. சூப்பரா. கடையில் வாங்குறது நல்லா இருக்கா, வீட்டில் வாங்குறதுனால வீட்டில் செய்யறது நல்லா இருக்கா? வெரி குட். நானும் சாப்பிட்டு சொல்கிறேன் கொஞ்சம். சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ஹெல்த்தியும் கூட. ஏன்னா நிறைய கேரட், பீன்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். அதனால் இது எல்லாமே ஹெல்த்தி தான். நீங்களும் கடையில் வாங்கி செய்யறதுக்கு இப்படி வீட்டில் செஞ்சு சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிட்டா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் சொல்லுங்க. பாய்.